SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008000800. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்க தமிழக அரசு சிறப்பு குழுக்களை அமைத்திருக்கிறது. கடும் மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக சிறப்பு அலுவலர்களை நியமிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு IAS அதிகாரிகள் கி செந்தில்ராஜ் ஒருங்கிணைப்பு அலுவலராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதேபோல IAS அதிகாரி ஐஸ்வர்யா, மாநகராட்சி துணை ஆணையர் ராஜாராம், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் S அமுதா உள்ளிட்டோரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதேபோல திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த பணிகளை ஒருங்கிணைப்ப மாவட்ட நகராட்சி ஆணையர் தாக்கரே சுபம் ஞான் தேவ்ராஜ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்பணியினை கூடுதலாக ஒருங்கிணைப்பதற்காக IAS அதிகாரி கிஷன்குமார், மாவட்ட சிறப்பு மாவட்ட வருவாய் அலுவலர் ரேவதி ஆகியோர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.